ஆக்டர் சியான் விக்ரமாலுடைய துருவ நட்சத்திரம் திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப வரைக்கும் திரைப்படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த படத்துல இருந்த ப்ராப்ளம்ஸ்லாம் ஆல்மோஸ்ட் சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி லேட்டஸ்டா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ படத்தை பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஃப்ரைடேல ரிலீஸ் பண்ணதான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா அது எந்த ஃப்ரைடேவா இருக்க போகுது அப்படிங்கிறதுலாம் தெரியல. அண்ட் இந்த துருவ நட்சத்திரம் திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரஸ் மீட்டோட நடத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தை பத்தி கூடுதலா இன்னொரு தகவலுமே கிடைச்சிருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பாத்தீங்கன்னா இந்த துருவ நட்சத்திரம் திரைப்படத்தை ஆல்மோஸ்ட் 40 கோடி ரூபாய் கொடுத்து ஓடிடி ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஓடிடி ரைட்ஸ் பார்த்து நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்க சான்ஸ் இருக்கு. ஆனா 40 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. இவ்வளவு டிலேவா ரிலீஸ் ஆன திரைப்படத்துக்கு இவ்வளவு விலை கொடுத்து வாங்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த துருவ நட்சத்திரம் திரைப்படம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுலாம் கிளியரா தெரியல. சோ சீக்கிரமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த வருஷமாவது துருவ நட்சத்திரம் திரைப்படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.